ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேபிமாஸ் கிச்சன் அண்ட் பிளாக்ஸ் 2.2. ஒரு டின்னருக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நாங்களும் கிஷோர் ஃபேமிலி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஃபார்ஸ்கார் அந்த ரெஸ்டாரண்ட் வந்து போனதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சரவணன் அண்ணா ஃபேமிலி வந்திருந்தப்ப அங்கே வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம். அவங்க கூட போனப்போ இருந்த வீடியோஸையும் வந்து லாஸ்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து உங்களுக்கு லஞ்ச் பஃபேவும் வந்து அவைலபிளாக இருக்குது. 349 வந்து லஞ்ச் பஃபே வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் நாங்கள் ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்ருக்குறோம். நிறைய லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் சஜாப்பூர் ரோட்லேயே. ஆனால் வந்து காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகாமையே இருந்தோம். அதுக்கப்புறம் பஃபே இருக்குது அப்படிங்கிறதுனால சரி போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் செகண்ட் டைமும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து டீ அண்ட் பைட்ஸும் வந்து வெளியில் வச்சுருக்காங்க. நம்ம வந்து அதையும் கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். உள்ள என்ட்ரானே நம்மளுக்கு வந்து பஃபே வந்து வச்சிருப்பாங்க. இங்கேயும் வந்து நீங்க உட்காந்து சாப்பிடலாம், உள்ளேயும் வந்து டைனிங் பண்ணிக்கலாம். நிறைய வந்து சீட்டிங்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு ஸ்பேஷியஸாக தான் வந்து இருக்குது. ஒரு டேபிளுக்கும் நடுவில் கேப் எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பின்னாடியும் கிச்சன் இருக்குது. கிச்சனும் வந்து நான் போய் பார்த்துருக்கேன். ரொம்ப வந்து நீட்டாக வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியனும் கிடைக்கும், சைனீஸும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மெனு கார்ட் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சூப் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் கொரியாண்டர் சிக்கன் சூப் வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்து இருந்துச்சு. ரொம்ப வந்து வாட்டரியாக இல்லாமல் சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு கோபி 65 வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு அப்பளத்தை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி போட்டு நம்மளுக்கு வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் சால்ட் அதிகமாக இருந்தது. அது லெமன் போட்டு சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்டரில் லெமன் ஃபிஷ் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து அதுவும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஹேங்கிங் கபாப் அப்படின்னு சொல்லி இங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்து 2 ஹேங்கிங் மாதிரி கொடுக்குறாங்க. இதுல வந்து 5 டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ்ல வந்து இந்த கபாப் வந்து வருது. கீழே நமக்கு வந்து பிளேட்ல என்னென்ன சர்வ் பண்றாங்க அப்படின்னா கேரட், கியூக்கம்பர், அதுக்கப்புறம் ஆனியன், அது கூட வந்து 4 டிப் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரைஸும் இருக்கு. அது கூடயே வந்து 2 ருமாலி ரொட்டியும் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதில் கொடுத்துருந்த டிப் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. மின் சட்னியும் சரி, அதுக்கப்புறமா கொடுத்துருந்த மயனீஸ் அந்த டிப்பும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் கபாபை வந்து ஒரே ஃப்ளேவரில் ட்ரை பண்ணாமல் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நார்மல், தந்தூரி, அதுக்கப்புறமா ஹரியாலி சிக்கன் அந்த டைப்ல இருந்துச்சு, மலாய் சிக்கன் அந்த இதுல இருந்தது. அந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ல வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஸ்டார்டர் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த மெயின் கோர்ஸும் வந்துருச்சு. எனக்கு வந்து சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாரும் வந்து நான் வந்து வேணும், பட்டர் நான் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு சிக்கன் ரோகன் கோஷ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து வெஜ் கடாய் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெஜ் கடாய் வந்து கொஞ்சம் ஸ்பைசியா இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது. அதே மாதிரி சிக்கன் ரோகன் கோஷ் வந்து கொஞ்சம் வந்து வாட்டரியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடியும் இங்கே தான் ட்ரை பண்ணணும். அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்து டேஸ்ட் எல்லாம் வந்து நல்லா இருந்தது. ஆனால் எங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பட் கிஷோர் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கொண்டுட்டு வந்திருந்த எல்லாத்தையும் வந்து நாங்கள் ட்ரை பண்ணிட்டு எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பேசிட்டே வந்து ரொம்ப நல்லா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்க போனீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஹரிபரியா சாப்பிடணும் அப்படிங்கிறதால நிறைய சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்க ஃபேமிலியோடயோ ஃப்ரெண்ட்ஸோடயோ வந்து ஒரு நல்ல கெட் டுகெதர் வைக்கணும், நம்ம பட்ஜெட்ல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். இல்லை நீங்க ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா கூட நீங்கள் வெளியில் வந்து உட்காந்து சாப்பிட்லாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம உள்ள என்ட்ரு ஆகும்போதே வந்து டாட்டாய்ஸ் வச்சுருப்பாங்க. அதையும் போயிட்டு பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து பில் பே பண்ணிட்டு வந்து கிளம்பிட்டோம். நிறைய ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆர்டர் பண்ணதுலேயே வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு சொன்னால் இந்த ஹேங்கிங் கபாப் தான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. மற்ற எல்லாமே வந்து நார்மல் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஏதாவது வந்து டெசர்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு லஸ்ஸி ஷாப் இருக்குது. அங்கே வந்து ஃபலூடா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் 2 ஃபலூடாவும் ஒரு சிஸ்லர் ப்ரௌனி வந்து சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஹாட் சாக்லேட் கேட்டோம். ஆனால் வந்து அது அவங்க வந்து இதுதான் கொடுத்துருந்தாங்க.
அன்னைக்கு வந்து ஏதோ ப்ரௌனி வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, பட் மற்ற எல்லாமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து டின்னர் அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தப்ப இருந்த வீடியோஸையும் நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து மஷ்ரூம் பெப்பர் ட்ரை வந்து சொல்லியிருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வெஜ் வேண்டாம், நான்வெஜ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வெஜ் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வந்து எல்லாருமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெஜ் ஸ்டார்டர் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாரும் வந்து அதை சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிக்கும் போதே வந்து நம்மளுக்கு பாபிக்யூ சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஸ்டார்டருக்கு, அதுவும் வந்து வந்துருச்சு. அதையும் வந்து எல்லாருமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுக்கு வந்து 2 டிப் கொடுத்துருந்தாங்க. 2 ஃப்ளேவருமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டுமே வந்து மைனீஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது, எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்ததெல்லாம் வந்து வர கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து சப்பாத்தி வேணும்னு சொல்லியிருந்தேன், அதுவும் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்பயும் வந்து நாங்கள் சிக்கன் ரோகன் கோஷ் தான் வந்து ட்ரை பண்ணணும், அதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணது. அதுக்கப்புறம் நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிக்கன் நூடுல்ஸும் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கடைசியாக வந்து ஒரு மார்க்ரேட்டா பீஸா வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதுவும் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு டாப்பிங்ஸ் வந்து வச்சுட்டாங்க, ஆரிகானோவும் அதுக்கப்புறமா வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து கட் பண்ணி சூடாக கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து கட் பண்ணி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று சர்வ் பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நிறைய சீஸ் போட்டு சூப்பராக நல்லா டெலிஷியஸாக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்து பார்த்தோம், பஃபே வந்து லஞ்சுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் போய் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 349 ருபீஸ்க்கு வந்து அவங்க இந்த பஃபே வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ பேர் வந்து ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே வந்து ஸ்டிக்கி நோட் மாதிரி போட்டு அவ்வளோ பேர் வந்து அதில் ஒட்டியிருந்தாங்க. பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் சாப்பிட்டப்ப எங்களுக்கு 1600 ருபீஸ் கிட்ட வந்து பில் வந்திருந்தது. லஞ்ச் பஃபேல என்னென்ன அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு பேபிமாஸ் கிச்சன் அண்ட் vlogs 2.0. தொடர்ந்து நீங்கள் என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை அமுக்குங்க. தேங்க்யூ.